ஹே ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபேட் ஃபிஷ் ஃபார்ம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து அக்வாரியம் ஃபிஷ்ஷஸ் எல்லாம் எடுக்கிறோம். ஸோ நம்ம அக்வாரியம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அதுக்காக ஃபஸ்ட் டைம் வந்து அக்வாரியம் ஃபிஷ்ஷஸ் மற்ற இவ்வளோ நாள் வந்து பீட்டாஸ் மட்டும் எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து மற்ற எல்லா ஃபிஷ்ஷஸுமே எடுத்திருக்கோம். ஸோ நம்ம அக்வாரியம் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபேட் ஃபிஷ் அக்வாரியம். நம்ம அக்வாரியம் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காங்கேயம் கரூர் ரோட்டில் இருக்குது. கரூர் ரோட்டில் வந்து ஆர்கே மீன் கடைக்கு ஆப்போசிட்டில் எஸ்பிஐ ஏடிஎம் இருக்கும். எஸ்பிஐ ஏடிஎம் பக்கத்துலேயே இருக்குது நம்ம கடை. ஸோ பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் நான் எடுத்திருக்கேன். இந்த தடவை வந்து சரி ஃபஸ்ட் டைம்ன்றனால வந்து கொஞ்சம் பேசிக்கான கலெக்ஷன்ஸ் தான் எடுத்திருக்கேன். ரொம்ப நான் பெரிய பெரிய கலெக்ஷன்ஸில் எடுக்கல, நீங்கள் இது பண்ணுற மாதிரி. ஸோ பேசிக்கான ஐட்டம்ஸில் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபீடிங் கோல்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ சின்ன சைஸ் கோல்டு. இது வந்து நம்ம ஃப்ளவரான அரோனால சின்னதாக ஃபீடிங்காக போடுவாங்க, அதுக்காக வாங்கினேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் ஃபைட்ரு. ஸோ சின்ன சைஸ் ஃபீமேல் ஃபைட்ரு. ஸோ நிறைய கிட்ஸ்லாம் வந்து ஃபீமேல் ஃபைட்ரு நிறைய கேட்பாங்க. ஸோ அதனால் வந்து சின்ன சைஸில் வாங்கினேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து 20 ரூபா அந்த ரேஞ்சு தான் வரும். 15 ரூபா 20 ரூபா அந்த மாதிரி வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது ஸ்டாக்கு. ஸோ அடுத்தது என்னென்னு பார்த்திங்கன்னா இது வந்து க்ரௌன் டெயில் வந்து இம்போர்ட்டட் க்ரௌன் டெயில் தான். இது எல்லாமே கொஞ்சம் சைஸ் வந்து சின்னதாக இருக்குது. இதெல்லாம் 120 அந்த ரேஞ்ச் வரும். பட் ஆனால் குவாலிட்டி நல்லா சூப்பராக வந்திருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா மோலி. ஸோ மோலியில் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் மோலி தான். ஸோ மீடியம் சைஸில் இதில் வந்து ஆரஞ்சு, அதுக்கப்புறம் பிளாக்கு, ஒயிட்டுன்னு சொல்லி எல்லா கலரும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே குவாலிட்டியாக நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. நான் இது எல்லாமே வந்து நான் டேங்க்கில் நான் ஷோ பண்ணி கடைசி ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். அதுலேயும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே ஓரளவுக்கு மினிமம் ப்ரைஸில் தரலான்னு தான் நான் டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து பாருங்கள். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டைகர் ஷார்க்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல சைஸ் ஷார்க்கு தான். ஸோ இதுலேயும் ஒரு 20-30 பீஸ் நான் எடுத்தேன். இதுவும் வந்து மினிமமாக தான் இப்போ ஸ்டாக் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா கப்பீஸு. ஸோ கப்பீஸும் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ்டு கப்பீஸ் எடுத்தேன். எல்லாம் கலரேஷனும் நல்லாயிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் கப்பீஸும் வந்து நான் இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுற டைம்லேயே பாதியெல்லாம் காலி ஆயிடுச்சு. அப்புறம் இந்த பேக்கில் என்ன இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா ஜீப்ராஸ் இருக்குது. ஸோ ஜீப்ராவும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா எடுத்திருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 200+ ஜீப்ராஸ் எடுத்திருக்கோம். ஸோ இது ஒரு ஜீப்ரா பேக்கிங்கு. ஸோ இது இல்லாமல் இன்னொரு ஜீப்ரா பேக்கிங்கும் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க்கு, அதுக்கப்புறம் வந்து எல்லோ, அந்த மாதிரி இருக்க 2 வெரைட்டி அதில் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸும் பார்த்திங்கன்னா இது 2வது பாக்ஸ். இதுலேயும் வந்து சில ஃபிஷ்ஷஸ்லாம் வந்திருக்கு. ஸோ இப்போ நேரில் வந்து நம்ம கடைக்கு வந்து ஸோ இது எல்லாமே ரீட்டெயிலுக்காக மட்டும்தான் நம்ம வந்து இப்போதைக்கு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபைட்ரிஸ் மட்டும்தான் நம்ம வந்து டெலிவரி பண்ணுறோம். மற்ற ஃபிஷ்ஷஸ் எதுவுமே நம்ம இப்போதைக்கு வந்து டெலிவரி கிடையாது. ஏன்னா வந்து அதுக்கு ஆக்சிஜன் தேவை. நம்மகிட்ட ஆக்சிஜன் ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் வந்து நம்ம இப்போதைக்கு ஃபைட்டரை வந்து நம்ம எங்கே வேணாலும் டெலிவரி பண்ணலாம். ஆல் ஓவர் இந்தியா எல்லாமே டெலிவரி பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் கவர்ஸும் வந்து பெரிய சைஸ் கவர், சின்ன சைஸ் கேட்டேன். பட் அவர் பெருசு போட்டார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஓகே. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பலூன் மோலி. ஸோ பலூன் மோலியும் பார்த்திங்கன்னா நல்ல சைஸில், நல்ல அடல்ட் சைஸ்லேயே இருக்குது. நல்ல எல்லாமே பெரிய சைஸில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஜீப்ராவில் வந்து மற்ற ப்ளூ, அதுக்கப்புறம் க்ரீனு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிங்க்கு, எல்லா கலரும் மிக்ஸ் ஆன ஜீப்ரா. ஸோ இது எல்லாமே அடல்ட் சைஸ்லேயே போட்டிருக்காங்க. இதுவும் நல்ல சூப்பராக இருக்குது. நான் உங்கள்கிட்ட ஷோ டேங்கில் விட்டு காட்டுறேன். அதில் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஆல்மோஸ்ட் ஜீப்ரா மட்டுமே ஒரு 200+ மேலே எடுத்திருக்கோம். இப்போ நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைம்லேயே ஆல்மோஸ்ட் ஒரு 50-60 காலி ஆகிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா விடோ டெட்ரா, பிளெயின் விடோ, ஒயிட் விடோன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே சூப்பராக இருக்குது. சைஸ் எல்லாம் நல்லா வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அந்த இது கலர் விடோ. ஸோ கலர் விடோலேயும் பார்த்திங்கன்னா பிங்க்கு, அதுக்கப்புறம் எல்லோ, அப்புறம் வந்து க்ரீனு, அதுக்கப்புறம் வந்து பர்பிள், இதெல்லாம் இருக்குது. ஸோ அதுவுமே சூப்பராக வந்துருந்துச்சு. அப்புறம் ஃபைனலாக என்னென்னு பார்த்திங்கன்னா கோல்டு ஃபிஷ்ஷு. ஸோ கோல்டு ஃபிஷ்ஷும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சைஸு, சூப்பரான சைஸ். இதெல்லாம் வந்து வெறும் பேர் வந்து 150 தான் நான் தரேன். ஸோ நல்ல பெரிய சைஸில் இருக்குது. பாருங்கள், நேரில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இப்போ ஷோ டேங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து க்ரௌன் டெயில் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த க்ரௌன் டெயில் எல்லாமே ஆன்லைன் டெலிவரி பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது க்ரௌன் டெயில் வேணுன்னா செலக்ட் பண்ணுங்கள். ஒரு பீஸ் வந்து 120 தான். ஸோ பீஸ் எல்லாமே தெளிவாக தான் இருக்குது. ஸோ ஃப்ளேர் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும், க்ரௌன் டெயில் வந்து செம்ம அழகாக இருக்கும். எனக்கு பர்சனலாக க்ரௌன் டெயில் வந்து ரொம்ப பிடிக்கும். பட் வந்து நிறைய பேர் வந்து க்ரௌன் டெயில் வந்து ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. ஸோ அதனால தான் ஒரு இப்போதைக்கு ஒரு 10 பீஸ் மட்டும் எடுக்கலான்னு சொல்லிட்டு 10 பீஸ் வாங்கி போட்டேன். ஸோ எல்லாமே குவாலிட்டி நல்லாயிருக்கு. இம்போர்ட்டட் பீஸ் தான். ஸோ இது வந்து எதுவுமே லோக்கல் எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து இம்போர்ட்டட் பீஸ் தான். ஸோ உங்களுக்கு க்ரௌன் டெயில் வேணுன்னா நீங்கள் வந்து எந்த இது வேணுமோ அதை செலக்ட் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் நம்பரில் அனுப்புனீங்கன்னா இது பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜீப்ரா, விடோ டெட்ரா, இது எல்லாமே இருக்குது. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு ஃபைட்டர் ஏதாவது வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து என் வாட்ஸ்அப்பில் டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், அதுக்கப்புறம் வந்து
வாட்ஸ்அப் குரூப் லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஸோ எப்பப்போ என்னென்ன ஸ்டாக் வருதுன்றது அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ உங்களுக்கு என்ன ஃபிஷ் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிட்டு சொன்னீங்கன்னா நம்ம அதை டெலிவரி பண்ணிடலாம். இது வந்து ஃபைட்டருக்கு மட்டும்தான், மற்ற ஃபிஷ் எதுவுமே கிடையாது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கோல்டு. ஸோ இதெல்லாமே ஒரு மீடியம் சைஸ் தாண்டி கொஞ்சம் ஒரு பெரிய சைஸ்க்கும் சின்ன சைஸ்க்கும் நடுவில் இருக்கிற கோல்டு. எல்லாமே நல்ல குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நேரில் வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து மாலிஸ்லேயும் பார்த்திங்கன்னா எல்லா கலர் மாலியும் இருக்குது. ப்ளஸ் வந்து அதில் வந்து பலூன் மாலியும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நேரில் வந்து நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா கரூர் ரோட்டில் வந்து ஆர்கே மீன் கடைக்கு ஆப்போசிட்டில் எஸ்பிஐ ஏடிஎம் இருக்கும். எஸ்பிஐ ஏடிஎம் பக்கத்துலேயே வந்து நம்ம கடை இருக்குது. ஃபேட் ஃபிஷ் அக்வாரியம் சொல்லி இருக்குது. கூகுள்லேயும் நான் வந்து கீழே வந்து கூகுளோட லொக்கேஷன் பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ யாருக்காவது வந்து லொக்கேஷன் தெரியலனா கூட கீழே அது பார்த்து வாங்க. சுற்றி இருக்கிற சர்க்கிளில் நம்ம யார் வந்து பண்ணாலும் கம்மி ப்ரைஸ்க்கு நம்ம பண்ணி தரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேங்க் செட்டப் இருக்குது, ஆக்சரிஸ் எல்லாமே இருக்குது. ஸோ வந்து எது வேணாலும் வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து வாட்ஸ்அப் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதுலேயும் மறக்காமல் எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் மெயினாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்து நம்ம என்னென்ன வீடியோஸ் போடுறோன்றது வந்து தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து என்னென்ன ஸ்டாக் வந்திருக்கு, என்னென்ன ஆன்லைன் டெலிவரி இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபைட்டர் மட்டும் இப்போதைக்கு ஆன்லைன் டெலிவரி பண்ணுறோம், மற்ற ஃபிஷ் எதுவுமே ஆன்லைன் டெலிவரி இல்லை. கப்பீஸ் வந்து ஒரு சிலது பண்ணலாம், பட் ஆனால் இப்போ இருக்கிறது மிக்ஸ்டு கப்பீஸ்லாம் கொஞ்சமாக தான் ஸ்டாக் இருக்குது. நான் நிறையா ஸ்டாக் வரும்போது சொல்கிறேன், உங்களுக்கு ஆன்லைன் டெலிவரி பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளவரான்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பீஸ் மட்டும் இருக்குது இப்போதைக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நியான் டைப்பில் வரும். ஸோ இப்போ சின்ன சைஸ் தான், ஆனால் இது நல்லா ஹெட் பாப்போடு இருக்குது. ஸோ இது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம், நேரில் வந்திங்கன்னா நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜிபி ஃப்ளோரான் டைப்பில் வரும். இதுவுமே பார்த்திங்கன்னா நல்ல ஹெட் பம்போட நல்ல சைஸில் இருக்குது. ஸோ இது மாதிரி எது வேணாலும் நம்ம நேரில் நம்ம கடைக்காங்க வந்து எதாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். தேங்க்யூ கைஸ்.